கசுமா எங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஷின்சான் கிளம்ப போறான், நீ அவனை பார்க்க போலியா? இல்லம்மா, எக்ஸாம் வருதா, நான் படிக்கவே இல்ல, அதுக்காக தான் படிச்சிட்டு இருக்கேன். எனக்கு என்னுடைய எதிர்காலம் தான் முக்கியம், மத்தவங்கள பத்தி கவலை இல்ல. அப்படியா? சரி, நல்லா படி. அப்பா சீக்கிரமா இந்த விண்டோ ஓபன் பண்ணுங்க. நண்பா கசாமா, நான் போயிட்டு வரேன். இருக்கட்டும் கசாமா, ஜாக்கிரதையா போயிட்டு